Hi friends, welcome to our channel Fish and Petsobby. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காக்டெயில் வந்து ஸ்னீஸ் பண்ணும், அதாவது வந்து தும்புறது. ஸோ அது எதனால் தும்புது, ஸோ அதுக்கு என்ன ரெமெடி, அதே மாதிரி என்ன மெடிசன் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டோம்னா நிறைய பேர் வந்து இந்த காக்டெயில் வளர்க்குற நிறைய பேர் வந்து என்ன மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா, என்னோடய காக்டெயில் வந்து ஸ்னீஸ் பண்ணுது, அதாவது வந்து தும்புது. ஸோ இதுக்கு வந்து என்ன காரணம், இல்லை வந்து இது எதுவும் டிசீஸா, இதுக்கு என்ன மெடிசன் தரலாம், இந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. மோஸ்ட்லி இந்த காக்டெயிலுங்கிறது தான் வந்து காக்டெயில், அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வர அந்த பேரட்ஸுக்கெலாம் வந்து இந்த ஸ்னீசிங் அப்படிங்கிறது வந்து ஒரு காமனானதாக இருக்கும். லைக் வந்து நம்ம ஹியூமன்ஸ் வந்து எப்படி நம்ம ஸ்னீஸ் லைக் வந்து தும்புகிறோமோ, அது வந்து ஒரு நார்மலாக ஆக்டிவிட்டி தான் மாதிரி தானே தும்புகிறோம். அதே மாதிரி தான் வந்து காக்டெயிலுமே வந்து சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு 2 தடவை அந்த மாதிரி வந்து தும்புற வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. அதே மாதிரி அது தும்புற சவுண்டு வந்து கம்மியாக இருக்கணும். லைக் வந்து நீங்கள் அந்த கேஜி கிட்ட உட்காந்துருந்தீங்கன்னா அப்போ வந்து அது தும்புற சவுண்டு கேட்குதுன்னா அப்போ வந்து பிரச்சனையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அது நார்மலாகவே வந்து டஸ்ட்டு, அதோட ஃபெதர்ஸில் இருக்க டஸ்ட்டில் வந்து தான் வந்து அது மோஸ்ட்லி வந்து தும்பும். அந்த மாதிரி இருக்கப்போ தும்புறப்ப வந்து ஒரு ஃப்ளூயிட் மாதிரி, அதாவது நமக்கு வந்து இந்த கோல்டு வந்து அந்த சளி வருது, அதே மாதிரி தான் வந்து காக்டெயிலுக்குமே வந்து இந்த மாதிரி தும்புறப்போ வந்து ஒரு ஃப்ளூயிட் மாதிரி வெளியே வரும் அதோட மூக்கில் இருந்து. ஸோ அது வந்து என்ன பண்ணுன்னா அதோட நேசல் வந்து அதோட மூச்சு பாதையை வந்து க்ளீன் பண்ணி விடும். ஸோ இது வந்து ஜென்ரலாக வந்து நார்மல் தான், இதில் வந்து பயப்பட தேவையே இல்லை. பட் இதுவே வந்து உங்கள் காக்டெயில் வந்து அடிக்கடி வந்து ஸ்னீஸ் பண்ணுது, இல்லைனா அதோட ஸ்னீசிங் சவுண்ட் வந்து உங்களுக்கு அவ்வளோ பெருசாக கேட்குது, அது மட்டும் இல்லாமல் டெய்லியே ஸ்னீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி பேர்ட்ஸ் வந்து வீக் ஆகுது, அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்போ தான் இது வந்து ஒரு இஷ்யூவாக மாறுது. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கலான்னா இதோட ரீசன்ஸ், எதுக்காண்டி வந்து காக்டெயில் வந்து தும்புது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம், ஸ்னீஸ் பண்ணுது அப்படிங்கிறது. ஃபஸ்ட்டு வந்து டஸ்ட்டு தான். ஸோ நீங்கள் இந்த காக்டெயில் வந்து ஒரு ரூமில் வச்சுருக்கீங்க, இல்லை அவுட்டோரில் வச்சுருக்கீங்க, இல்லை எங்கேயோ வச்சுருக்கீங்க, பேக்யார்ட்லேயோ எங்கேயோ வச்சுருக்கீங்கன்னா அந்த இடத்துல வந்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிற மாதிரி இருந்துச்சு, இல்லை வந்து இந்த ஒற்றை பூச்சி ஒற்றை கட்டுறது, இல்லை வந்து வண்டிக்கு அதிகமாக போயிட்டு வந்துட்டுருக்கு, இந்த மாதிரி டஸ்டியான பிளேஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது தும்பும். நெக்ஸ்ட்டு வந்து இது காற்றே போகாத இடம் மாதிரி, லைக் வந்து நீங்கள் ஒரு க்ளோஸ்டு ஸ்பேஸில் வச்சுருக்கீங்க, அந்த மாதிரி இருக்கப்போ வந்து அந்த கேஜை வந்து இந்த செவுத்தை ஒட்டி வைக்கிறது அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா வந்து அந்த மூலையில் போய் உட்காந்துரும். அது மோஸ்ட்லி அதுக்கு வந்து காற்று வந்து கிடைக்காது. ஸோ இந்த நேச்சுரலான ஏர் வந்து கிடைக்காதனால அதுக்கும் வந்து ஸ்னீஸ் பண்ணும். நெக்ஸ்ட் என்னன்னா, காமனாக வந்து இந்த சாப்பிடும்ல, இந்த தினையை சாப்பிட்றப்ப அந்த தினையில் ஏதாவது வந்து அது மூக்கு அந்த ஓட்டக்குள்ளே வந்து போய் நின்றுக்குச்சுன்னா அதனால் அது ஸ்டக்காகி நிற்கிறனால கூட அது தும்பும். ஸோ இது ஒரு ரீசன் தான். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த அந்த பேர்டு வச்சுருக்க இடத்த சுற்றி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ரூம் ஃப்ரெஷ்னரோ, இல்லை ஏதாவது ஒரு சென்ட்டு, இல்லை ஏதாவது ஒரு இந்த பத்தி இந்த மாதிரி ஏதாவது ஒரு வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்மோக் எல்லாமே வந்து காமனாக எல்லா பேர்ட்ஸுக்குமே ஹார்ம்ஃபுல் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து எதாவது வச்சுருந்தீங்கனாலுமே வந்து அதோட அலர்ஜியாகவும் வந்து உங்களோட பேர்டு வந்து ஸ்னீஸ் பண்ணும். இதை தவிர வேறு என்னென்னு பார்த்தோன்னா டெம்பரேச்சர் சேஞ்ச், இது நார்மலாகவே நடக்கிறது தான். ஸோ நமக்கு வந்து எப்படி சளி பிடிக்குதோ அதே மாதிரி தான் வந்து டெம்பரேச்சர் சேஞ்ச் ஆகிறப்போ வந்து இந்த மாதிரி ஆகும். முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு ஏர் கண்டிஷனர் ரூம், அதாவது ஏசி ரூமில் வந்து உங்களோட பேர்ட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த ரூமில் இருக்க ஏர் ஃபுல்லாமே மாய்ஸ்சர் ஃபுல்லாமே ஈரப்பதத்தை ஃபுல்லாமே இதாகிடும், ஏசி நீங்கள் போட்டுக்கனால. அதனால் ட்ரை ஏர் இருக்கனால அதனாலையுமே வந்து உங்களோட காக்டெயில் வந்து தும்ப ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே தான் வந்து காமனான ரீசன்ஸ் வந்து நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இந்த ரீசன்ஸை தவிர இதோட சிம்டம்ஸ், இந்த தும்புதில் இதனால் வந்து எதனால் தும்பும் அப்படிங்கிற பார்த்தோன்னா ரொம்ப சீரியஸான விஷயம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஸ்டார்டிங்கில் வந்து ஜென்ரலாக பார்த்து வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவை 2 தடவை தும்புது, இதாக வந்து நார்மலான கேரக்டரிஸ்டிக்ஸு. பட் நீங்கள் வந்து இப்போ நான் சொல்ல போகிற சிம்டம்ஸ்லாம் வந்து உங்களோட காக்டெயிலில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டேஞ்சரான சிம்டம்ஸ்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் சிம்டம்ஸு. ஃபஸ்ட் என்ன பார்த்தா ஃப்ளஃபி ஃபெதர்ஸ், அதாவது வந்து எல்லா ஃபெதர்ஸையுமே வந்து அப்படியே குமிச்சு அப்படியே பொஸ்ஸுன்னு உட்காந்துரும் ஒன்று. இன்னொன்று வந்து என்ன பார்த்தோன்னா ஐஸ் க்ளோஸ்டு, கண்ணை வந்து மூடி வச்சே இருக்கும், ரொம்ப நேரம் வந்து ஒரு மாதிரி சுணங்கி போய் அந்த உட்காந்துருக்க குச்சியில் கூட ஸ்ட்ராங்காக உட்காராமல் கீழே விழுகிறது, அந்த கண்ணை அப்படியே சுணங்கி போய் கண்ணை எப்போயுமே மூடி வச்சுருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட காக்டெயிலோட வாய்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், டெய்லி அதை விசில் பண்ணுறது கத்துறது எல்லாமே தெரியும். ஸோ அதோட வாய்ஸில் வந்து சேஞ்ச் ஆகிறது. இன்னொன்று வந்து முக்கியமாக அந்த மூக்கிலேருந்து அந்த ஜெல் மாதிரி வருதுல்ல, ஸோ அந்த ஜெல்லில் வந்து கலர் சேஞ்ச் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். லைக் வந்து அது நார்மலாக வருதுன்னா ஒரு டிரான்ஸ்பரண்ட் லிக்விடாக தான் தெரியும், தவிர டிரான்ஸ்பரண்ட்னா உங்களுக்கே தெரியும் ஒரு ஒயிட் அந்த மாதிரி தான் இருக்கும். தவிர இதுவே வந்து கலர் சேஞ்ச் ஆச்சுன்னா அப்போயும் வந்து ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, உங்களோட காக்டெயில் வந்து வெயிட் லாஸ், சடனாக வந்து வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிக்கும்.
இன்னொன்று முக்கியமாக நீங்கள் பார்க்குற சிம்டம்ஸ் வந்து அது தும்புற சத்தம் வந்து லவுடாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி கேட்டதை விட இது வந்து லவுடாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு வாமிட்டிங். இன்னொன்று முக்கியமாக நம்ம பார்க்குறது வந்து அதோட பூப்போட கலர் சேஞ்சு. ஸோ இது எல்லாமே இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது. என்னோடய காக்டெயில் வந்து ஸ்னீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதோட சேர்ந்து இந்த சிம்டம்ஸும் இருக்குன்னா இது வந்து கண்டிப்பாக டிசீஸ். ஸோ இந்த டிசீஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் ஃபாலோ ஆகும். ஸோ மற்றபடி உங்கள் காக்டெயில் வந்து சும்மா இந்த சிம்டம்ஸ் எதுவுமே இல்லாமல் நார்மலாக ஸ்னீஸ் பண்ணுதுன்னா நீங்கள் பயப்பட தேவையே இல்லை. அது வந்து ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு காமன் பிஹேவியர் மாதிரியே நீங்கள் வச்சுக்கலாம். பட் இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது ப்ரோ என் காக்டெயிலுக்கு, அது மட்டும் இல்லாமல் ஸ்னீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் என்னென்னலாம் பண்ணலாம், ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்ல மாட்டேன், விட்டமின் குறைபாடு, விட்டமின் ஏ குறைபாடாக இருந்தாலுமே வந்து உங்களோட காக்டெயில் வந்து ஸ்னீஸ் பண்ணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ப்ரிவென்ஷன் மெஷர் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் காக்டெயிலுக்கு வந்து இந்த மாதிரி இந்த சிம்டம்ஸ் இருக்குது, ஸ்னீஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மெஷர்மெண்ட்டை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ரிவென்டிவ் மெஷர் என்ன அப்படிங்கிறத பார்த்தோன்னா, டெய்லி வந்து நீங்கள் வார்ம் வாட்டரில் வந்து உங்களோட காக்டெயில் வந்து குளிக்க வைக்கணும். வார்ம் வாட்டர்னால் கொதிக்க இல்லை, லைட்டாக ஒரு மிதமான சூடுன்னு சொல்லுவோம்ல, உங்கள் காக்டெயிலோட கால் அதில் வச்ச ஹர்ட் ஆகாத அளவுக்கு வந்து அந்த சூடு இருக்கணும், லைட்டாக மிதமாக. ஸோ அந்த மாதிரி இருக்க தண்ணியை கொஞ்சம் வெதுன்னு உங்கள் காக்டெயில் கூட ஸ்ப்ரே பண்ணணும். இல்லை அதுவாகவே குளிக்கும்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அந்த சுடு தண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுவாகவே குளிச்சுட்டு வந்துடும். ஸோ இது நீங்கள் டெய்லி ரொட்டீனாக பண்ணணும். கேஜ் க்ளீனிங். ஸோ உங்கள் கேஜை வந்து சுத்தமாக தொடச்சி கேஜை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களோட காக்டெயில் வந்து இந்த மாதிரி ஸ்னீஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுனாலே. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த ஏர் கண்டிஷ்னரு, ஏர் ரூம் ஃப்ரெஷ்னரு, இந்த மாதிரி ஸ்மோக் க்ரியேட் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து லைக் வந்து ஒரு கெமிக்கல் காம்போனண்ட்டு. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து உங்கள் காக்டெயில் வச்சுருக்க இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க, அதுதான் ரொம்பவே சேஃபு. இன்னொன்று என்ன பார்த்தோன்னா, நல்லா காற்று வர லைக் வந்து ஃப்ரெஷ் ஏர் சொல்கிறேன், ஏர் கண்டிஷன் ரூமில் வைக்கிற வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. காசி நீங்கள் காக்டெயிலாம் வளர்க்குறீங்கன்னா ஃப்ரெஷ் ஏர் வர மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரூமில் வச்சுருக்கீங்கன்னா ஜன்னல் திறந்து வைங்க, நல்லா காற்றோட்டமாக இருக்க மாதிரி வைங்க. இல்லை பின்னாடி கார்டனில் வைக்கலாம், இல்லைனா டெரஸில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா ஃப்ரெஷ் ஏர் வந்து போகிற இடத்துல வந்து நீங்கள் உங்களோட காக்டெயிலோட கேஜை வந்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு எப்பயும் போல் நம்ம சொல்கிறது தான் ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக் ட்ரீட்மெண்ட்டையும் வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஃபஸ்ட் எய்டுக்கு நான் சொல்கிறேன். சப்போஸ் ஒரு எண்ட் ஸ்டேஜ் ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வெட்கிட்ட தான் கூட்டு போகணும். ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக்னால் என்ன, எப்படி கொடுக்கணும் எல்லாமே வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து பர்ஸ்ட் டிசீஸ் அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும், போய் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமானது ஒரு ஃபுட்டு, விட்டமின்ஸ் ஃபுட்டு. ஸோ இந்த ஃபுட்டு மட்டுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுத்தாலே எந்த டிசீஸுமே வராது. ஸோ அதில் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து இந்த சன்ஃப்ளவர் சீட் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, இல்லை தெனை கொடுக்குறனாலும் சரி, வெஜிடபிள்ஸு, கேரட்டு எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். விட்டமின் ஏ அதிகமாக இருக்கிற ஃபுட்டு வந்து காக்டெயிலுக்கு வந்து ரொம்பவே தேவை. ஸோ அந்த மாதிரி விட்டமின் குறைபாடு இல்லாத மாதிரி வந்து உங்களோட காக்டெயிலோட டயட்டை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமாக அப்படி என் காக்டெயில் வந்து இதெல்லாம் சாப்பிடல அப்படின்னா மல்டிவிட்டமின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. மல்டிவிட்டமின் பற்றியும் நம்ம வீடியோ போட்டுருக்கோம், அதுவும் நீங்கள் பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். ஸோ இந்த மல்டிவிட்டமினையும் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்னீஸ் பண்ண ஆரம்பிச்சு இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குன்னா வீக்லி ட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த ப்ரிவென்டிவ் மெஷர் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட காக்டெயிலோட ஸ்னீசிங் ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் முடிய பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. நம்மளோட சோஷியல் மீடியா சைட்ஸோட லிங்க் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம நியூஸ் சேனல் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.